இன்றைக்கி பாவூர் சுத்திரம் பக்கத்தில் மேலே கிருஷ்ணபெரி அப்படின்னு ஒரு ஊரில் தான் ஏசி இன்ஸ்டால் பண்ண வந்திருக்கோம். இந்த ஏசி ஓ ஜென்ரல் ASGG 12ங்கிறதா மாடல். இது 1 டன் இன்வெர்டர் 3 ஸ்டார் ஏசி. நம்ம வழக்கம் போல் பிளேட்டை மார்க் பண்ணிவிட்டு ட்ரில் பண்ணி பிளேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அண்டர் யூனிட்டை அழகாக தொங்க விட்டாச்சு. லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அதுக்கு சொல்யூஷன் சின்னதாக தான் இருக்கும். ஸோ பிரச்சனையை பெருசாக பார்க்காதீங்க, சொல்யூஷன் என்னவோ அதை கண்டுபிடிச்சி பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கள். இந்த அவுட்டோர் யூனிட்டை படிக்கட்டு இல்லாத ஒரு வீட்டில் 15 படி ஏணியில் ஏறி அன்னை சேஃபாக மேலே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த யூனிட்டை இன்றைக்கி நம்ம ஸ்டாண்ட் அடித்து தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸ்டாண்டையும் சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணி அவுட்டோர் யூனிட்டையும் சேஃபாக எடுத்து வச்சாச்சு. வாழ்க்கையில் கைப்பிடிச்சு நடக்கிறது தான் கஷ்டம், கை விட்டுட்டு போகிறது ரொம்பவே ஈஸி. ஸோ பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கைப்பிடிச்சு நடங்க, அதுவே லைஃப் சூப்பராக போகும். நம்ம யூனிட்டை சூப்பராக இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. கூலிங்கும் சூப்பராக வந்துடுச்சு. தேங்க்யூ.